நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். 5 கத்திரிக்காய், 4 தக்காளி, 4 வெங்காயம் அண்ட் தேவையான அளவு புளி, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இது எப்படி செய்யலாம்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதெல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம கத்திரிக்காய் எப்பவுமே வந்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து காரக்குழம்புக்கு இப்படி தான் நம்ம கட் பண்ணுவோம். கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு கலர் சேஞ்ச் ஆகாது. இது பாருங்கள் இப்படி இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சோம்னா இந்த தண்ணியில் போடலன்னா இந்த மாதிரி பிளாக்காக இருக்கும். ஸோ தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் கட் பண்ணிவிட்டு. தென் வந்து வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ புளியும் கரைச்சி வச்சாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நீங்கள் இந்த புளி தண்ணியிலே சேர்த்துக்கலாம். கல்லுப்பு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு மிளகாய். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய். ஓகே, எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஸோ நம்ம தேவையான அளவு கடுகு போட்டிருக்கோம், அப்புறம் வெந்தயம். ஸோ இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வரட்டும். கருக விடக்கூடாது. ஸோ நல்லா சூடாகி போயிட்டு பொன்னிறமாக வரட்டும். இது நெக்ஸ்ட் வந்து இதோட நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு பூண்டு, ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த பூண்டு போட்டுக்கோங்க. இதில் 10-12 பல் பூண்டு எடுத்து போட்டுருக்கேன். இந்த பூண்டு நல்லா கலர் வரட்டும். முக்கியம் கருக விடக்கூடாது. ஸோ அது நல்லா கலர் வரட்டும். ஸோ அப்போ உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். தென் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு இப்போ நம்ம அந்த எண்ணெயில் போட போகிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுட்டு அது நல்லா வதங்கட்டும். தென் வந்து கருவேப்பிலை அதையும் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கணும். ஸோ நமக்கு முக்கியமாக சொன்ன மாதிரி கருக விட்டுறாதீங்க. அது நல்லா ஒரு பொன்னிறமாக ப்ரௌனிஷாக வரட்டும். ஸோ அது ரொம்ப ப்ரௌனிஷாக இல்லை, ஒரு லைட் ப்ரௌனிஷாக வரட்டும். ஸோ அப்போ உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா எப்பவுமே டேஸ்ட் ரொம்ப முக்கியம். ஸோ பூண்டெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். ஸ்மெல் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் வந்து மிதக்கிற மாதிரியே இருக்கட்டும். ஸோ அப்போ வந்து நல்லா வதங்கும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் இந்த நீங்கள் போட்ட வெங்காயத்த அளவுக்கு மிதக்கிற மாதிரியே இருக்கட்டும். ஸோ அப்போ நல்லா வரும். இது வந்து வதக்கியிருக்கோம். நல்லா கலர் மாறட்டும். இப்போ நம்ம அடுத்து கத்திரிக்காய் போட போகிறோம். வெங்காயத்தை எடுத்து நம்ம நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை போட போகிறோம். ஸோ நம்ம நீட்டாக நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்த காரக்குழம்புக்கு நீட்டாக நறுக்கி வச்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்ல. ஸோ வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் நறுக்கிக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் தான். இந்த மாதிரி நீங்கள் நறுக்கிக்கலாம். ஸோ அதையும் போட்டு வதக்குங்க. இது வந்து நல்லா கலர் மாறணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வதக்கணும். அந்த தோல்லாம் உங்களுக்கு கலர் மாறும் பார்த்தீங்களா? ஸோ அந்த கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் அதெல்லாம் மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வேகாமலே கிடச்சிடும். ஸோ அந்த தோல் கலர் மாறட்டும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காயோட தோல் வந்து கலர் மாறிடுது பார்த்தீங்களா? ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி போட போகிறோம். நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போட்டு இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்க போகிறோம். சேம் தக்காளியும் நல்லா வதங்கணும். ஸோ வதங்கப்போம். இப்போ அது கூட வந்து உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம உப்பு புளி தண்ணியில் சேர்த்துருக்கோம். இந்த உப்பு எதுக்காகனா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வெந்துடும். வதக்கிடலாம். சாஃப்ட்னஸ் வந்துடும் சீக்கிரமாகவே. ஸோ வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்க போகிறோம். அது இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இருந்தேன். ஸோ அது நல்லா வதங்கட்டும். வதங்கினாலும் அதுக்கும் ரொம்ப வதங்கிடக்கூடாது. ரொம்ப வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் வராது. ஸோ கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுன்னா அந்த பதத்துக்கு வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி காரக்குழம்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி. இந்த புளி தண்ணியோட நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ அந்த நம்ம வதக்கி வச்சிருந்தோட மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க கரண்டியில்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் புளி தண்ணியிலே 3 கரண்டி மிளகாத்தூள் நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். ஸோ சேர்த்துட்டு தான் இப்போ அந்த புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றினேன். ஸோ இதை ஊற்றிட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே நல்லா டேஸ்டியாக வரும். இதை வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு எப்படியும் ஒரு 5 to 6 மினிட்ஸ் தான் இது ஆகும். ரெடி ஆகிறதுக்கு அவ்வளோதான் ஆகும் இது. நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டேஸ்டியான ரெசிபி நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ 5 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. நம்ம எடுக்க போகிறோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். ஸோ இதில் நம்ம என்னென்ன போடுறது உங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. வீட்டில் நம்ம ஈஸியாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி இது. ஸோ நீங்கள் மிளகாத்தூள் சொல்லி குழம்பு மிளகாத்தூள் போட்டு செய்யுங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. எங்கள் வீட்டில் ட்ரை பண்ண மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் அம்மாவோட சமையல் இது. ஸோ இது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப தேங்க்ஸ். பாய்.